வெல்கம் டு வானவில் எண்ணங்கள். இந்த வீக்கெண்ட் ரொம்ப ப்ளசண்ட்டாக ஒரு கோலத்தோடு தாங்க ஆரம்பிச்சுது. கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு எப்பவும் போல் மசாலா டீ பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு என்னோடய டீயை அப்படியே கீழே எடுத்துகிட்டு இந்த கோலத்தில் இருக்கிற அரிசி மாவை சாப்பிட்றதுக்காக இந்த சிட்டுக்குருவிகளும் புறாவும் வருங்களா, அதை பார்த்துக்கிட்டே என்னோடய டீயை குடிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.